ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி லாக் பார்த்திங்கன்னா நான் ஈவினிங்லேருந்து எடுத்துகிட்ருக்கேன். ஈவினிங் வந்து ஒரு 4:30 போல் இருக்கும் டைமு. கிளைமேட் வந்து இப்படி தான் இருக்குது. நல்ல மழை, கிளைமேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளவுடியாக சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ இந்த ஈவினிங்கில் எனக்கு கிடைக்கிற டைமில் நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். ஸோ நல்ல கிளைமேட் இல்லைங்களா? இந்த கிளைமேட்டுக்கு வந்து நல்ல ஒரு இஞ்சி ஏலக்காய் போட்டு டீ குடித்தா சூப்பராக இருக்கும். ஸோ தம்பிக்கும் எனக்கும் சேர்த்து தான் வந்து நான் டீ போட்டுட்ருக்கேன். நான் வந்து மோஸ்ட்லி அவனுக்கு டீ காஃபி கொடுக்க மாட்டேன். தம்பிக்கும் பார்த்திங்கன்னா நல்ல கோல்டு. ஸோ தம்பிக்கும் எனக்கும் சேர்த்து தான் டீ போட்டுட்ருக்கேன். இந்த மாதிரி போட்டு கொடுத்தா குடிச்சிருவான். இந்த மாதிரி டீயில் வந்து நம்ம போட்டு கொடுக்கும் போது குடிச்சிருவான். அப்படிங்கிறனால அவனுக்கும் எனக்கு சேர்த்து போட்டுட்ருக்கேன். பாப்பாவுக்கும் பார்த்திங்கன்னா நல்ல கோல்டு. 2 பேருக்குமே வந்து ஒரு 2-3 டேஸாகவே வந்து உடம்பு முடியல. ஸோ 2 பேருமே வந்து கொஞ்சம் டல்லாக தான் இருக்காங்க. பாப்பா வந்து தம்பியாவது கொஞ்சம் உடம்பு முடியலன்னா நல்லா பிரிஸ்காக விளையாடிட்டு இருப்பான். பாப்பா வந்து கொஞ்சம் உடம்பு முடியலனா கூட ஆளே ரொம்ப டல்லாகிடுவா. ரொம்ப அனத்தவும் ஆரம்பிச்சிருவா. அழுதுகிட்டே இருப்பாள். உடம்பு சரியில்லைனாவே வந்து எதுக்கு எடுத்தாலும் அழுதுகிட்டே இருப்பாள். ஸோ நமக்கு அதுவே வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து நான் தூங்க வச்சுட்டேன். ஏன்னா பாப்பா கொஞ்சம் உடம்பு முடியல அப்படின்றதுனால நான் தூங்க வச்சுட்டேன். ஸோ தூங்குறதுக்குள்ளார கடைக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பியை கூட்டிகிட்டு கடைக்கு போயிருந்தேன். கொஞ்சம் வீட்டுக்கு திங்ஸ் எல்லாம் வாங்கலாம். பால் எல்லாமே வந்து காலி ஆகிடுச்சு. ஸோ கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் எந்திரிக்கிறதுக்குள்ளார விறுவிறுன்னு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கேன். தம்பி வந்து நான் விட்டுட்டு போனோன்னா பாப்பா வந்து எழுப்பி விட்டுருவான். அதுக்கும் இன்னும் 2 அழுதுகிட்டே இருப்பாள். சரியாக தூங்கலைனா கூட ரொம்ப அழுதுகிட்டே இருப்பாள். ஸோ அதனால் நான் அவனை கையோட கூட்டிகிட்டே போயிட்டேன். நான் வர வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா பாப்பா தூங்கிட்டு தான் இருந்தா. நான் லைட் கூட எதுவுமே போடலை. லைட் வெளிச்சம் இருந்தால் பாப்பா வந்து எந்திரிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு லைட் எல்லாமே வந்து நான் ஆஃப் பண்ணிட்டு தான் வந்து போயிருந்தேன். ஸோ பக்கத்தில் தான் கடை, ஒரு 5 மினிட்ஸ் கூட ஆகாது போயிட்டு வர்றதுக்கு. ஸோ நான் அதனால தான் வந்து பாப்பா விட்டுட்டு போயிருந்தேன். ஏன்னா வந்து நார்மலாக தூங்கினாலே வந்து நல்லா தூங்குவா. உடம்பு முடியல அப்படின்னும் போது இன்னுமே நல்லா தூங்குவா. மருந்து வர ஊற்றி விட்டுருந்தேன். ஸோ அதனால் பாப்பா வந்து நல்லா தூங்கிட்டு இருந்தா. பக்கத்துலேயுமே நான் அப்பார்ட்மெண்ட்டில் வந்து சொல்லிட்டு தான் போயிருந்தேன். பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்கா, எழுந்தானா கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேன். ஸோ பாப்பா வந்து நான் வர வரைக்குமே நல்லா தூங்கிட்டு இருந்தா. ஸோ காலையில் வந்து நான் கஞ்சி எதுவும் கொடுக்கல. பாப்பாவுக்கு வந்து கோல்டு ரொம்ப அதிகமாக இருந்ததுனால நான் கொடுக்கல. தம்பிக்கு தான் வந்து காலையில் கொடுத்தேன். ஸோ பாப்பாவுக்கு கஞ்சி ஊட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய்ச்சி வச்சுருக்கேன். அவள் எழுந்தோடனே கொடுக்கலான்ட்டு. தம்பிக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக் வந்து பச்சைப்பயிர் வந்து வேக வச்சு கொடுத்துருந்தேன். அவனுக்கு வந்து கொஞ்சம் வந்து குழையிற மாதிரி இருந்தால் தான் வந்து பச்சைப்பயிர் சாப்பிடுவான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அண்ணா வந்து ஊருக்கு போயிருந்தாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே நல்லா ப்யூராக கிடைக்கும். நம்ம கண்ணு முன்னாடியே வந்து செக்கில் ஆட்டி கொடுப்பாங்க. ஸோ இங்கே நான் வாங்குகிற இடத்துலையும் அப்படி தான். பட் அங்கே வந்து இங்கே விட ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குன்றதுனால அண்ணா அங்கேருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சத்துமாவு வந்து காலி ஆகிடுச்சு. ஸோ அதையுமே அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சத்துமாவு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 வீக் முன்னாடியே எல்லாத்தையுமே நான் வாங்கிட்டு வந்து வச்சுருவேன். காலியாக போகுது அப்படின்னா அதுக்கு 1 வீக் முன்னாடியே நான் எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சுருவேன். கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததுனால அரைக்க முடியல. கொஞ்சம் திங்ஸ் தான் வாங்கியிருந்தேன். மீதி திங்ஸ் எல்லாமே வீட்லேயே இருந்தது. அதுவும் இல்லாமல் லாஸ்ட் டைம் வாங்கினப்போ அரைச்சதே மீதி எல்லாமே கொஞ்சம் இருந்தது. வரகரிசி இதெல்லாமே வந்து இருந்தது. ஸோ கொஞ்சம் திங்ஸ் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் வந்து சத்துமாவு அரைக்கிறேன் அப்படின்னா ஜெயச்சந்திரன் போயிடுவேன். இங்கேருந்து பக்கத்தில் தான். ஸோ அங்கே வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே கவுண்டரே நம்ம வாங்கிட்டு வந்துடலாம். சில டைம் பார்த்திங்கன்னா சில பொருள் இருக்கும், சில பொருள் இருக்காது. ஸோ அதனாலே வந்து நான் பார்த்திங்கன்னா நான் அங்கே போயிடுவேன். அங்கே போனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். நான் நிறைய டைம் வீட்டுக்கிட்ட வாங்கியிருக்கேன். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டஸ்ட் இருக்கும். அது க்ளீன் பண்ணுறதுக்கே நமக்கு ரொம்ப நேரம் ஆகும். பட் ஜெயச்சந்திரில் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நல்லா க்ளீன் பண்ணி நல்லா சூப்பராக இருக்கும். அதனால தான் வந்து நான் சத்துமாவு மட்டும் அங்கே போய் வாங்கிட்டு வந்துடுவேன். சத்துமாவுன்னு இல்லை, வீட்டுக்கு தேவையான க்ராசரிஸுமே நான் அங்கே தான் போய் வாங்கிட்டு வருவேன். ஸோ ஒரே இடத்துலேயே நம்ம எல்லாத்தையுமே மொத்தமாக வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்றதுனால ஸோ எல்லாத்தையும் வந்து நான் அரைச்சிட்ருக்கேன். நான் ஆல்ரெடி வந்து எப்படி அரைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். நான் வேணுங்கிறவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நார்மல் டேஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா 2 குட்டீஸ் வச்சுட்டு வேலை பார்க்குறது ரொம்ப கஷ்டம். அதுவும் இந்த மாதிரி 2 பேருக்கும் உடம்பு முடியாத டைமில் வச்சுட்டு வேலை பார்க்குறது இன்னுமே ரொம்ப கஷ்டம். 2 பேருமே வந்து பார்த்திங்கன்னா அனத்திக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு வந்து வேலையே பார்க்க முடியாது, அந்தளவுக்கு அனத்திக்கிட்டே இருப்பாங்க. இருந்தாலும் வந்து இந்த மாதிரி தவிர்க்க முடியாத வேலைகளை நம்ம பார்த்து தான் ஆகணும். ஏன்னா நான் வந்து சத்துமாவு வந்து ரெகுலராக எப்போவுமே அரைக்கிறது தான். இந்த மாதிரி உடம்பு முடியாத டைமில் நான் மோஸ்ட்லி எந்த வேலையும் வச்சுக்க மாட்டேன். ஏன்னா அவங்க கூடயே இருக்கணும், அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால. இல்லைனா ரொம்ப அனத்தி எடுத்துருவாங்க. பாப்பாலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழுதானா வந்து வாமிட் பண்ணிடுவா. ஸோ அதனால் அவள் கூடயே இருக்கணும். நான் வேலையே எதுவும் அவ்வளோவா பார்க்க முடியாது. அவங்களுக்கு உடம்பு முடியாத டைமில் பார்த்திங்கன்னா வந்து சமைக்கிற வேலையுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான், ரசம் அந்த மாதிரி ஏதாவது தான் செய்வேன். ரொம்பவும் நான் எதுவும் செய்ய மாட்டேன்.
ஹஸ்பண்டுமே வந்து சண்டே வேலை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால அவருமே வந்து சண்டே இந்த வீக் வரல. ஸோ வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு கொடைக்கானல் வரைக்கும் போயிருந்தாங்க. ஸோ 2 பேரையும் வந்து தனியாக தான் ஹேண்டில் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு டஃப்பான ஒரு டேஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த 1 வீக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து ரொம்ப ப்ரெஷர் ஆகிடுச்சு. அவங்க சேட்டை பண்ணுறத கூட நம்ம வந்து சமாளிச்சிடலாம். ஆனால் இந்த மாதிரி உடம்பு முடியாத டைமில் வந்து எத்தனை பேர் என்ன மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக எல்லாருமே இப்படி தான் ஃபீல் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நார்மலாக நமக்கு உடம்பு சரியில்லைனா கூட நம்ம தாங்கிடுவோம். ஆனால் நம்ம பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னும் போது அது என்னமோ ஒரு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆன மாதிரி இருக்கும். எனக்கு எப்படா அவங்களுக்கு சரியாகும், எப்படா அவங்க நார்மலாக ரிட்டர்ன் ஆவாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து இருந்தது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அவரும் வந்து ஒர்க்குக்காக வெளியில் போயிட்டாங்க. ஸோ கூட இல்லை. ஸோ நான் தான் வந்து 2 பேருமே பார்த்து ஆகணும். அப்படிங்கும்போது எனக்கு இன்னுமே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஸோ இன்றைக்கி ஈவினிங் போல் நான் எல்லாத்தையும் வறுத்து வச்சுட்டேன்னா நெக்ஸ்ட் டே வந்து நல்லா நைட்டெல்லாம் ஆற வச்சுட்டு காலையில் கொண்டு போய்ட்டு நான் அரைச்சிட்டு வந்துடுவேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நட்ஸுமே வந்து நான் வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன், நிறைய சேர்க்கல. ஏன்னா வந்து நார்மலாகவே கையில் கொடுத்தாலே வந்து தம்பி பாப்பா சாப்பிட்றாங்க அப்படிங்கிறதுனால நட்ஸ் வந்து நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வறுத்து முடிச்ச பிறகு நல்லா இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த சூட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அப்படியே ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். அதனால் ஃபுல்லாக வறுத்து முடிச்சுட்டு அப்பப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா மீதி கொஞ்சம் அரிசி இருக்குது. ஸோ அதை அப்படியே வச்சோன்னா பூச்சி வச்சிரும் அப்படிங்கிறதுனால நான் அதையுமே வந்து நல்லா வறுத்து எடுத்து வைக்கிறேன். அண்ட் இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா இட்லி பொடிக்கு வறுத்து வச்சுருக்கேன். அதை வந்து எடுக்கலை, பாப்பா வந்து அழுதுகிட்டே இருந்தான்றதுனால நான் இன்னொரு நாள் இதை தனியாக வீடியோ எடுத்து காட்டுறேன். ஸோ இது வந்து ஆறின பிறகு நம்ம வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் வந்து கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து கருப்பு உளுந்து, எள்ளு, ஜீரகம், காஞ்ச மிளகாய், பூண்டு 6 பல் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் வந்து கொஞ்சமாக கல் உப்பு போட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துடலாம். ஸோ வந்து நான் அரைச்சி வச்சுட்டேன். அரைச்சி வந்து கொஞ்சம் நேரம் ஆறினதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். அப்படியே நம்ம சூட்டோடு வைக்கும் போது இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து அரிசிக்குமே வந்து ஊற வச்சுருந்தேன். அதையுமே வந்து ஆட்டி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஊற வைக்கும் போதே வந்து கழுவி வச்சுருவேன். அரைக்கிறதுக்கான தண்ணியை வந்து இதிலே ஊற்றி ஊற வச்சுருவேன். அப்போ தான் வந்து நமக்கு அரைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரைக்கிறதுக்கு முன்னாடி கிச்சன் எல்லாமே வந்து நான் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். ஏன்னா நம்ம அரைச்சது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெளித்து நல்லா ஒரே குப்பையாக இருந்ததுனால நான் எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்து வச்சுட்டேன். சத்துமாவு பாத்திரமும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நான் கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வந்து மாவை ஆட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பாப்பாவும் வந்து எந்திரிச்சிட்டா. ஸோ அவளையும் வந்து பார்த்துட்டே தான் அந்த மாவை ஆட்டிக்கிட்டு இருந்தேன். அவளை வந்து இடுப்பில் வச்சுட்டே தான் நான் வந்து மாவு ஆட்டிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து எந்திரிச்ச உடனேவே வந்து பார்த்திங்கன்னா அழுக ஆரம்பிச்சிட்டா. தம்பி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபீவரும் வந்து பாப்பாவுக்கு வந்துருச்சு. ஸோ அவளால் வந்து தூங்கி எந்திரிச்சா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடுவா அப்படின்னு பார்த்தா தூங்கி எந்திரிச்சோடனே ஃபீவரும் வந்து அவளுக்கு கொஞ்சம் லைட்டாக ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப நேரமாக சமாதானம் பண்ணி பார்த்தேன். அவள் சமாதானமே ஆகலை, அழுதுகிட்டே தான் இருந்தா. ஸோ நம்ம வந்து வீடியோ எடுக்கிற மாதிரி அவள் முன்னாடி மொபைல் கொண்டு வந்து வச்சோன்னா அவள் வந்து சைலண்ட் ஆகிடுவா, அழமாட்டா. இது எப்போவுமே வந்து அவள் பண்ணுறது. ஸோ அதனால் வந்து சரி ரொம்ப அழுகிறாளேன்னு சொல்லிட்டு நான் சும்மா வீடியோ எடுக்கிற மாதிரி அவள் முன்னாடி வச்சேன். அவள் வந்து சைலண்ட் ஆகிட்டா, அழலை. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒட்டிக்கிட்டே தான் இருந்தா. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ரொம்ப அதிகமாக இருக்குது இல்லைங்களா, அதனால் கஷாயம் வைக்கலாம். நான் ரெகுலராக வந்து தம்பி பாப்பாவுக்கு வந்து கஷாயம் தான் வந்து பழக்கிக்கிட்டு இருக்கேன். அவங்க பிறந்ததுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா 2 பேருக்குமே வந்து கஷாயம் தான். அது கோல்டாக இருந்தாலும் ஃபீவராக இருந்தாலும் ரொம்ப வந்து ஃபீவர் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா மட்டும்தான் வந்து நான் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போவேன். ஸோ வந்து கஷாயம் வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவுமே வந்து நான் பறிச்சிட்டு வந்துட்டேன். துளசி கற்பூரவள்ளி வீட்டிலே இருக்குது. வேப்பங்கொழுந்து மட்டும் நான் கடைக்கு போயிட்டு வரும்போது பறிச்சிட்டு வந்தேன். இது கூட வந்து கொஞ்சமாக மிளகு ஜீரகமும் சேர்த்துக்க போகிறேன். மிளகு வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி நான் பொடி பண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். அதனால் வந்து நான் பொடி தான் சேர்த்துக்க போகிறேன். ஸோ இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஸோ வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிறதுக்காக மஞ்சத்தூளும் வந்து கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். இந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா நைட்டுக்கும் நெக்ஸ்ட் டே மார்னிங்க்கும் கொடுக்கலான்னு சொல்லிட்டு வச்சிட்ருக்கேன். ஸோ வந்து தண்ணி வந்து ஒரு டம்ளர், பெரிய டம்ளரில் 1 டம்ளர் அளவு தண்ணி வந்து லைட்டாக கொதித்த பிறகு அதில் வந்து வேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து கற்பூரவள்ளி, துளசி இது 3த்தையும் போட்டு ஒரு கொதி வந்து வைக்க போகிறேன். கற்பூரவள்ளியும் துளசியும் பார்த்திங்கன்னா வந்து சளிக்கு வந்து ரொம்பவே நல்லது. வேப்பிலை வந்து உடம்புல வந்து கெட்ட பூச்சிக்களை வந்து வெளியேற்றி நல்ல பூச்சிக்களை வந்து உடம்புல தங்க வைக்கிறதுக்கு வேப்பிலை வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். துளசியும் கற்பூரவள்ளியும் வந்து பார்த்திங்கன்னா சளியை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை வந்து துளசிக்கும் கற்பூரவள்ளிக்கும் இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இது கூட வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன்.
சேர்த்துட்டு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து வீட்டில் அரைச்ச மிளகுத்தூள் தான். நீங்கள் கடையிலேருந்து வாங்குறீங்க அப்படின்னா நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய மிளகை வந்து தூள் பண்ணி சேர்த்துக்கோங்க. அண்டு கொஞ்சமாக வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இதெல்லாமே வந்து நல்லா கொதித்து அடங்குற அளவுக்கு நல்லா நம்ம கொதிக்க விடணும். இது கூட வந்து கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். 1 டம்ளர் தண்ணி வந்து 3/4 டம்ளர் அளவு வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். ஸோ மாவுமே வந்து நான் அரைச்சிட்டு காலையில் ஊற்றுறதுக்கு தேவையான மாவு வந்து அரைச்சி வெளியே வச்சுட்டேன். மீதி மாவு வந்து உள்ளே வந்து நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். மாவு வந்து புளிச்சு வெளியே வராமல் இருக்கிறதுக்கு மேலே இந்த மாதிரி கல் வச்சுருக்கேன். கஷாயம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து கொதித்து அடங்கிருச்சு. நான் வந்து எனக்குமே கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் வந்து கொஞ்சம் கோல்டு இருக்கிறதுனால சேர்த்து வச்சுக்கிட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா வடிகட்டிட்டு பாப்பாவுக்கு வந்து 2 பாலாடை கொடுப்பேன், தம்பிக்கு வந்து 4 பாலாடை கொடுப்பேன். இந்த பாலாடையில் தான் வந்து அளவு கொடுப்பேன். ஸோ ரெகுலராக நான் இது தான் கொடுப்பேன். வறட்டு இருமல் இருந்தால் அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கஷாயம், ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு கஷாயம். நான் அதையுமே வந்து அடுத்தடுத்த லாகில் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ. டேக் கேர். பை.